Hare Krishna. Warm welcome for today's Bhagavatam reading session. இந்த அத்தியாயத்தை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण மாதாஜி 29வது ஸ்லோகம் தானே ஸ்டார்ட் பண்ணணும். படிங்க மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தத்ரோபய சகஸ்ராணாம் அயம் பகவதோ திதः யத் ஈஸ்வரே பகவதி யதா யைர் அஞ்சச ரதிக. அதாவது இங்க என்ன சொல்றாரு, தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன் மாதாஜி. தமிழ் புக் அங்க கிடக்குமா எடிட்டர்ல? அதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன் இப்போ உங்களுக்கு. ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த ஜட உலக வாழ்க்கையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு வந்து என்ன பரிந்துரைக்கப்பட்டிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல வகையான செயல்கள் சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும் பல விதமான யோகங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து பரமபுருஷ பகவானால் வந்து விளக்கப்பட்டதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும்.
அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். ஓகேவா? அப்பதான் வந்து நம்ம முழுமையானதாக கருதப்பட முடியும். அந்த செயல்முறையை பரம புருஷன் மீது அன்பு வளரும் கடமைகளை செய்வதாகும். ஸோ நமக்கு என்ன தெரியும்? பல யோகங்கள் இருக்கு. கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா, பல செயல்கள் இருக்கு. அப்புறம் பலவிதமான மனிதர்கள் இருக்காங்க. கர்மிகள் இருக்காங்க, ஞானிகள் இருக்காங்க, பக்தர்கள் இருக்காங்க. இதுல எல்லாம் வந்து எது தலை சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் மேல வந்து எது அன்பு வளர்க்குமோ அந்த செயல்களை நம்ம செய்யணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதை செஞ்சா நம்ம இந்த ஜட பந்தத்திலிருந்தும் கலங்கத்திலிருந்தும் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரகலாதர் சொல்றார். அப்புறம் இந்த செயல் தான் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தெளிவா சொல்றார். ஓகேங்களா? அதே வந்து பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காரு? தா பகவத்கீதையின் சாராம்சமா சர்வதர்மான் பரித்தெஜ்ய மாமேக்கம் சரணம் விரஜ அப்படின்னு சொல்றார். நீ என்னெல்லாம் செயல்களை செஞ்சுட்டு இருக்கியோ அதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட வந்து சரணடைங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த செயல் தான் வந்து சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றார். ஏன்னா இது இறைவனே இதை வந்து உறுதி அளிக்கிறார் இல்லையா? ஸோ இன்னும் என்ன சொல்றாரு கடவுள் மறுபடியும்? அகம் துவாம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷிஷ்யாமி மா சுச்சக, நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்து விடுவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. பயப்படாத, கவலையே பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் இறைவன் தாமே தனது பக்தனை கவனித்துக் கொள்வதாகவும் பாவச் செயல்களிலிருந்து விடுவிக்கதாகவும் அவனை காப்பாற்றுவதாகவும் உறுதியளிக்கிறார். என்னென்ன சொல்றாரு? 3 விஷயத்த கடவுள் நமக்கோசம் பண்றாரு. என்னது? பாவச் செயலின் விளைவுகளிலிருந்து நம்மளை விடுவிக்கிறாரு, காப்பாத்துறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து அவர் உறுதி அளிக்கிறார். ஓகே? அவர் நம்மளை பார்த்துக்கிறார், கவனிச்சுட்டே இருக்கிறார். ஓகேவா? ஸோ இப்படி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்? ஈஸியா இந்த ஜட அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பலன் தரும் இந்த ஃப்ரூட்டிட்டிவ் செயல்கள் இருக்கு இல்லையா, பலன் நோக்கு செயல்கள், அதனால வரக்கூடிய கர்மாக்கள் எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணுவார்? கலைப்பார். ஓகேவா? அதனால நம்ம என்ன பண்ண தேவையில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே? எனவே ஒரு ஆன்மீக ஆத்மாவாக ஒருவர் தனது நிலையை புரிந்து கொண்ட பின்னர் பக்தி தொண்டில் ஈடுபடும் இந்த செயல்முறையே சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாத விளக்குறையில எழுதுறார். ஓகேவா? ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க? எஸ்ய தேவா பரா பக்திர் யதா தேவா ததா குரோ தஸ்யதே கதிதஹ்ய கதிதஹ்ய அர்த்தாக பிரகலா பிரகாசந்தே மகாத்மனா. இறைவன் மீதும் ஆன்மீக குரு மீதும் ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, எஸ்ய தேவா தேவே பராபக்தி. அப்புறம் ரெண்டாவது லைன் வந்து யதா தேவே ததா குரவ். அதாவது யார் மேல பக்தி வைக்கணும்? நம்பிக்கை வைக்கணும், இறைவன் மேல வைக்கணும். அதுக்கு அடுத்தது ஆன்மீக குரு மேல என் முழுமையான நம்பிக்கை வைக்கணும். ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க? அவங்க மேல நம்பிக்கை வச்சு அந்த ஆத்மாக்கள் நமக்கு என்ன கொடுக்குறாங்க? அறிவை வந்து நமக்கு கொடுக்குறாங்க, அவரை புரிஞ்சக்கூடிய ஞானத்தை வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஸ்வேதஸ்வதார உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ கடவுளின் பிரதிநிதி வந்து தான் அந்த தூய பக்தர். அவர் தான் வந்து குருவாக நம்மளை அப்படியேப்பட்டவரை தான் நம்ம குருவாக ஏற்றுக்க முடியும். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்படி நம்ம நடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பரமபுருஷ பகவானை வந்து நம்ம எப்படி வணங்கணும் அது எல்லாத்தையும் அவர் வந்து சொல்லி கொடுப்பார். அந்த வெற்றியின் ரகசியத்தை அவர் சொல்லி கொடுத்த பிறகு அதை நம்ம பின்பற்றணும். அதுதான் வந்து சரியான செயல்முறைன்னு அப்படின்னு சொல்றார். இந்த ஸ்லோகத்துல வந்து ஐயர் அஞ்சா ரதிஹி என்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக குருவுக்கு சேவை செய்வது சரணடைவன் மூலம் ஒருவர் பக்தி சேவைக்கு உயர்த்தப்படுகிறார். ஸோ நம்ம என்ன சொல்றோம்? ஃபர்ஸ்ட் வந்து ஆன்மீக குருக்கு சேவை செஞ்சா அதுக்கு என்னத்துக்கு அர்த்தம்? கடவுளுக்கு பக்தி சேவை செய்யற அந்த உயர்ந்த தலத்துக்கு வந்து உயர்த்தப்படுகிறோம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் படிக்கட்டு. ஓகே? பக்தி சேவையில ஃபர்ஸ்ட் முதல் படிக்கட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ குருவுக்கு வந்து சேவை செய்யறது இல்லையா? ஈவன் அவரே சொல்றார் இல்லையா, தன்னோட பக்தர்களுக்கு பக்தனா தாசானு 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 தாசன் தான் இல்லையா, பக்தருடைய சேவகனுக்கு சேவகனா இருக்கணும்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபுவே அதை தான் சொல்றார் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது? நம்ம பற்றற்ற நிலைமையை வந்து அடைகிறோம். ஓகே? இறைவனிடம் உள்ள இந்த பற்றுதலால் ஒருவர் இறைவனை புரிந்து கொள்ள முடியும். வேறு வார்த்தையில சொல்லணும்னா இறைவனின் நிலை என்ன, நமது நிலை என்ன, நமது உறவு என்ன என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். அப்போ அசலான நிலையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஏன்னா ஜட நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து இறைவனை புரிஞ்சுக்கும் போது நமக்கும் அவருக்கு என்ன நித்தியமான ஒரு சம்பந்தம் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஓகே. பக்தி யோகத்தில் தளத்தில் ஒருவர் நிலை பெற்றவன் அவரது துன்பத்திற்கும் ஜடஸ்பந்தத்திற்கும் மூல காரணம் அழிக்கப்படுகிறது. இது வெற்றியின் ரகசியத்தை வழங்கும். அடுத்த வசனத்தில் மறுபடியும் சொல்றார். இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 30-31. ஆ. குரு சுஷ்ருஷ சுஷ்ருஷய பக்தியா சர்வ லப்தார்ப்பணேன ச சங்கேன சாது பக்தானாம் ஈஸ்வராராதனேன ச ஸ்ரத்தையா தத் கதாயாம் ச கீர்த்தனைர் குணகர்மான தத் பாதம் பிருக தியான தல் லிங்கேச்சார் அநாதிபி அநாதிபி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணன். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உண்மையான ஆன்மீக குருவை வந்து ஏற்றுக்கணும். அவருக்கு வந்து ரொம்ப பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் சேவை செய்யணும். ஓகேவா? அது மாத்திரம் இல்லாமல் நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து குருவுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. அப்புறமா மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துறவிகளுக்கும் பக்தர்களுடைய சங்கத்தில் இருந்து நம்ம கடவுளை வந்து வணங்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சாது சங்கம் சொல்றாங்க இல்லையா, அந்த சாது சங்கத்தோட இருக்கணும். இருந்து நம்ம என்ன பண்ணணும், கடவுளுடைய மகிமைகளை வந்து நம்பிக்கையோட கேட்கணும். அவருடைய தெய்வீக குணங்களை வந்து செயல்களையும் நம்ம மகிமைப்படுத்தணும், குளோரிஃபை பண்ணணும்னு சொல்றாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் அவருடைய தாமரை திருவடியை வந்து தியானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரத்திலும் சொல்லியிருக்கு, குருவின் கட்டளையாகவும் இதுதான் இருக்கு. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், விக்கிரக ஆராதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஈவன் குடும்பஸ்தர்கள் கூட பார்த்தீங்கன்னா அர்ச்சா விக்கிரக வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ லாஸ்ட் ஸ்லோகத்தில் என்ன சொல்றாரு, அன்பையும் பாசத்தையும் பத்தி சொன்னார் இல்லையா. யார் மேல வைக்கணும், கடவுள் மேல வச்சா நமக்கு எதுல இருந்து விடுதலை கிடைக்குது, ஜட இருப்பின் சிக்கலிலிருந்து விடுதலை கிடைக்குது. ஓகேவா? ஸோ இங்கே என்ன சொல்றாரு, தர்மசிய தத்துவம் நிகிதம் குயாகம் என்று கூறப்படுகிறது. உண்மையில் மத கொள்கையின் உண்மையை மிகவும் ரகசியமானது. ஓகேங்களா? இருப்பினும் ஒருவர் உண்மையில் மத கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அதை மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஓகேங்களா? அதாவது ரகசியம்ன்றதை வந்து குய்யகம் அப்படின்ற வார்த்தையை வச்சு சொல்றாங்க பாருங்க. தர்மசிய தத்துவம் நிகிதம் குஹாயம் இல்லையா, ரகசியமானது. இதுதான் வந்து பகவத்கீதையிலும் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார் இல்லையா. அப்போ வந்து யார் ஒருத்தர் வந்து மதத்தை வந்து நம்புறானோ அவனுக்கு வந்து அந்த ரகசியம் ஈஸியாக புரியுதுன்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? ஸோ மத கொள்கையிலே நம்ம ஒன்ஸ் ஃபாலோ பண்ணி ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கும் ஈஸியாக முடியும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து எப்படி இங்கே வந்து குறிப்பிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீத்தம் அப்படின்னு சொல்றார். மதத்தின் செயல்முறை பரமபுருஷரால் உச்ச உச்ச அதிகாரியால் இருப்பதால் அவரால் விளக்கப்படுகிறது. ஸோ பகவானே இதை வந்து விளக்குறாரு அப்படின்னு சொல்றார். ஸோ பக்தி யோகத்தை பயிற்சி செய் ஒருவர் முதலில் ஒரு உண்மையான ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரூப கோசாமி அதுதான் தன்னுடைய பக்தி ரசாமிருத சிந்துல சொல்லியிருக்கார். மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. குரு பாத மாதாஜி. குரு பாதாஸ்ரயஸ்தஸ்மாத் கிருஷ்ணா திக்ஷாதி शिक्षाणु विश्रम्पेण गुरो सेवा साधु मानुवर्धनम सत् धर्म बिर्दिकादिच बहुक्षा बहु बहुक्षा कृष्णस्य हेदवे. हरे कृष्ण माताजी. ஓகே. ஸோ இங்கே என்ன சொல்றாரு, நம்மளுடைய முதல் கடமை என்ன, உண்மையான ஆன்மீக குருவை ஏற்றுக்கணும். ஓகேவா? ஸோ அவன் அப்புறம் வந்து அவனுக்கு ஏற்றுக்கின பிறகு என்ன இருக்கணும், ஆர்வம் இருக்கணும். ஓகேங்களா? அவர் எதை பற்றி சொல்லி கொடுக்க போறார், நித்தியமான மதம் அது என்னது, சனாதன தர்மம் அதை பற்றி சொல்லி கொடுக்க போறார். அப்புறம் வந்து குரு ருஷியா என்ற வார்த்தை வந்து இங்கே சொல்லியிருக்கார் இல்லையா. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக குருவுக்கு உடல் ரீதியான வசதிகளை வழங்குவதன் மூலமும் குளித்தல், உடை அணிதல், தூங்குதல், சாப்பிடுதல் போன்றவற்றில் உதவுவதன் மூலமும் தனிப்பட்ட முறையில் அவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதாகும். குரு சுஷ்ருஷியா அவருடைய நலத்துக்கோசம் எல்லா வேலையும் செய்யணும்.
அவருக்கு சமைச்சு கொடுக்கறது, துணி துவைச்சு கொடுக்கறது, எங்கேயாவது மீட்டிங் என்ன கூட்டிகிட்டு போகிறது, எல்லா வேலையும் வந்து செய்யணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னன்னு சொல்லலாம், குரு சுஷ்ருஷனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சீடன் வந்து எப்படி இருக்கும்னா, ஆன்மீக குரு ஒரு இழிவான, ஹரே கிருஷ்ணா, ஒரு இழிவான ஊழியக்காரராக பணிய புரிய வேண்டும். ஓகேங்களா? ஒரு சீடன் ஆ, தன்னிடம் உள்ள அனைத்தும், ஏற்கனவே நம்ம இந்த சென்டென்ஸ் படித்தோம், தன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்து அர்ப்பணிக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? பிராணர் அர்த்தைத்தர் தியா வாச்சா அப்படின்னு சொல்றார். ஒருவருக்கு ஒருவர் அவரவர் வாழ்க்கை, செல்வம், அறிவு மற்றும் வார்த்தைகள் உள்ளன. மேலும் அவை அனைத்தும், மத்தாஜி மியூட் பண்ணிக்கோங்க, சத்தம் கேட்குது. இல்லைன்னா மேலும் அவை அனைத்தும் ஆன்மீக குருவின் ஊடகம் மூலம் பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும். ஓகேவா? ஸோ நம்ம நேராக எடுத்துகிட்டு போய் கடவுளுக்கு கொடுக்கக்கூடாது. அவர் கடவுளும் ஏற்றுக்க மாட்டார். நம்ம குரு மூலியமாக தான் நம்ம போகணும். சரிங்களா? எல்லாவற்றையும் ஆன்மீக குருவுக்கு வந்து கடமையாக வழங்க வேண்டும். ஆனால் பிரசாதம் ஆன்மீக குருவுக்கு இதயத்தால் ஆன்மாவாலும் செய்யப்பட வேண்டும். ஓகேவா? இப்போ நம்ம பிரபுபாதா இல்லை, பட் இருந்தாலும் அவருக்கு வந்து நம்ம அந்த பிரசாதத்தை அவருக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? அதுதான் இங்க என்ன சொன்னாரு, இதயத்தாலும் இதயத்தாலும் ஆன்மாவாலும் செய்யப்பட வேண்டும். ரெண்டு விஷயத்த சொல்றார். நம்ம இதயத்தையும் யூஸ் பண்ணணும், ஆன்மா அந்த லெவல்லையும் வந்து அவருக்கு கொடுத்துட்டு அவரை வந்து வணங்கணும். ஓகேங்களா? இந்த பிரசாதம் அர்ப்பணம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேவா? மேலும் பக்தி சேவையின் ஆச்சாரம் மற்றும் சரியான நடத்தையை கற்றுக்கொள்ள பக்தர்கள் துறவிகள் மத்தியில் வாழ வேண்டும். இது தொடர்பாக ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகுரார் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக குருவுக்கு வழங்கப்படும் எதையும் அன்பு மற்றும் பாசத்துடன் வழங்க வேண்டும். பொருள் வழிபாட்டிற்காக அல்ல. எனக்கு இது வேணும் அது வேணும், நான் இதை பண்ண அவர் வந்து எனக்கு இது பிளஸ் பண்ணுவாரு அப்படின்னு நினச்சிட்டு அவருக்கு சேவை செய்யக்கூடாது. அவர்கிட்ட எப்படி பண்ணணும்? அன்பாவும் பாசமாவும் பண்ணணும். சரிங்களா? ஸோ ஆனால் சில பாகுபாடுகள் இருக்கின்றன. ஓகேவா? உண்மையில் ஒரு சாது, ஒரு துறவி தனது நடத்தையில் துறவியாக இருக்க வேண்டும். ஓகே. ஒருவர் நிலையான நடத்தையை பின்பற்றாவிட்டால் ஒரு சாது துறவி என்ற நிலையில் முழுமையானது அல்ல. எனவே ஒரு வைஷ்ணவர், ஒரு சாது நடத்தையின் தரத்தை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். ஓகேங்களா? நம்ம சாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத சவகாசம்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகே. ஒரு வைஷ்ணவர் வந்து சாது நடத்தைகள் வந்து சரியாக கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். மறுபடியும் விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூர் என்ன சொல்றாரு, வைஷ்ணவ வழிபாட்டால் தீட்சை பெற்ற ஒருவருக்கு வைஷ்ணவருக்குரிய மரியாதை வழங்கப்பட வேண்டும். அதாவது அவருக்கு சேவை மற்றும் பிரார்த்தனைகள் வழங்க வேண்டும் என்று கூறுகிறார். இருப்பினும் அவர் தொடர்பு கொள்ள தகுதியற்ற நபராக இருந்தால் அவருடன் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஸோ இந்த பத்தியில் என்ன சொல்றாங்க, குருவை பற்றி சொல்றாங்க. குருவை வந்து நம்ம எப்படி சேவிக்கணும்? அன்பாவும் பாசத்தாலும் சேவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து என்ன வார்த்தையில் சொன்னாங்க, தர்மம் தூ சாக்ஷாத் பகவத் பிரணீத்தம். ஓகேவா? ஸோ உண்மையாக அவர் வந்து ஏன் உண்மையாக அவர் கையில் இருக்கணும், அவர் வந்து மிக ரகசியமான மத கொள்கையில நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லி கொடுத்துருக்க கட்டளைகளை ஒருத்தன் ஃபாலோ பண்ண அவன் வந்து பக்தியில் முன்னேறான். ஓகேங்களா? அந்த பக்தி யோகத்தை வந்து அவன் அடைகிறான். ஓகேவா? அதுதான் ரூப கோசாமி தன்னோட பக்தி ரசாமிரதத்தில் சொன்னார் இல்லையா? ஒரு நல்ல உண்மையான ஆன்மீக குருவை ஏற்றுக்கணும், அது திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் அவர் வந்து ஏற்றுக்கிட்ட பிறகு அவர்கிட்ட வந்து எப்படி சேவை செய்யணும், குரு சுஷ்ரூஷனம் அப்படின்னு சொன்னார். அதாவது அவருக்கு என்னெல்லாம் தேவையோ, சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, எங்கேயாவது வெளியே போகிறதுக்கு, எல்லாத்தையும் வந்து ஒரு ஊழியக்காரனாக அவனுடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யணும். ஆன்மீக குரு மூலமாக தான் வந்து நம்ம பரமபுருஷனை வந்து அடைய முடியும். எதை பண்ணாலும் அவர் மூலமாக தான் போகணும். ஓகேவா? ஓகே. அப்போ வந்து அந்த குருவு அந்த தன் ஒழுக்கம் இல்லாத வழியில போனாருன்னா அவர்கிட்ட நம்ம தொடர்பு வச்சுக்கூடாது. ஓகேவா? ஒரு வைஷ்ணவர் சிறந்த உதாரணமா இருக்கணும், வழிகாட்டியா இருக்கணும்னு சொல்றார். 32வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ருக்மணி மாதாஜி படிக்கிறீங்களா? இன்னும் கொஞ்சமே ம், எடுக்கிறேன் மாதாஜி. ஹரிஹ சரி. ம், சர்வே. சர்வேஷு மாதாஜி தெரியலையா?
நான் படிக்கிறேன் மாதாஜி. இருங்க, அது படிச்சுட்டோங்க. சரி. ஓகே. भगवान् हस्ता நெக்ஸ்ட் படிங்க ईश्वरः மாதாஜி. विधि पूत கேக்கலையா மாதாஜி? ஓகே, நான் படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. ह- ह- ஹரி हरिः ஹரிக सर्वेषु हरिः सर्वेषु भूतेषु भगवान् हस्ता ईश्वरः इति भूतानि मनसः कमस् தைக சாது மானேத் மானயேத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹரிக சர்வேஷு, அதுல இருந்து நல்லா தெரியுது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய, இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் வந்து யார் இருக்காரு? பரமபுருஷ பகவான் இருக்கார் இல்லையா? அவருடைய இருதயத்துல பரமாத்மாவா இருக்கிறாரு. பகவான் பகவான் அஸ்தா ஈஸ்வரக அப்படி இருக்கார். அதனால ஒவ்வொரு உயிரினத்துக்கும் வந்து நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு ஏத்த மரியாதை கொடுக்கணும். எதையுமே வந்து நம்ம தாழ்மையா நினைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓகே. ஆம், இந்த கூற்ற ஹரிக சர்வேஷு பூதேஷு, இந்த கூற்றை வந்து சில சமயத்துல நேர்மையற்ற நபர்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்களாம். அதாவது அவர்கள் பரமபுருஷ பகவான் வந்து ஹரி ஒவ்வொரு உயிரினத்திலும் இருப்பதால் ஒவ்வொரு உயிரினமும் ஹரி என்று தவறாக முடிவு செய்கிறார்கள். ஓகேங்களா? எல்லார்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. பட் இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க? அந்த ஒருத்தரும் வந்து ஹரின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. அது வந்து முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அவங்களுக்கு என்ன தெரியல? ஆத்மாக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அவங்களால புரிஞ்சிக்க முடியல. ஓகேவா? ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வாழி. அது யார்கிட்ட இருந்து வந்துச்சு? பரமாத்மா கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஓகேவா? ஆனால் ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா பரமாத்மாவிலிருந்து வேறுபட்டவர். நமக்கு தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுக்கு சின்னதாக இருப்பார். அணுவுக்கு கீழேயும் சின்னதாக இருப்பார். மலை ஹிமாலயன் மவுண்டன்ஸை விட பெருசாகவும் இருப்பார். எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கிறாரு பகவான். பட் ஜீவாத்மா அப்படி இல்லை. அந்த ஒரு உடலுக்குள்ளே தான் இருக்குது இல்லையா? அந்த உடலை தான் அது கண்ட்ரோல் பண்ணும். ஆனால் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவார். ஈவன் மாயாயை கூட கண்ட்ரோல் பண்ணுவார் இல்லையா? ஆனால் இந்த முட்டாள்கள் வந்து என்ன புரிஞ்சுக்கிறாங்க? எல்லாரும் தான் ஹரின்னு நினச்சி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே. ஸோ அது வந்து ஒரு ஒரு பங்கு தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒவ்வொரு ஜீவாத்மாக்கும் வந்து என்ன பண்ணணும்? மரியாதை கொடுக்கணும். இந்த நம்ம பகவத்கீதையில் படிச்சிருக்கோங்களா? சமவேத பண்டித தர்ஷனக, பண்டிதர்கள் என்ன பண்ணுவாங்க? நீ பிராமணனாயிரு, நாயை உண்ணும் சண்டாளனாயிரு, நாயாயிரு, யானையாயிரு, என்னன்னா இரு, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? சமமாக தான் பார்ப்பாங்க. ஏன்? அவங்க எல்லாருக்கிட்ட இருக்கக்கூடிய ஆத்மாவையும் ஜீவ ஆத்மாவையும் பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நம்ம தவறாக புரிஞ்சிக்க கூடாது. ஓகேவா? அப்புறம் இன்னொரு சில விஷயத்துல இந்த நேர்மையற்ற நபர்கள் வந்து மியூட் பண்ணிட்டு பேசுங்க மாதாஜி. நேர்மையற்ற மனிதர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜீவராசியை வந்து தரித்திர நாராயணன், இது போன கிளாஸ்ல கூட பார்த்தோம். அதாவது தரித்திர நாராயணன்ற அர்த்தத்தை வந்து நாராயணனுக்கு தரித்திரம் இருக்குன்னு அவங்க தப்பா எடுத்துக்கிறாங்க. பட் அது தவறு. அப்படி என்ன என்ன அர்த்தம்னா, நாராயணர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழையா ஒருத்தவங்க கிட்ட இருக்க கூட அவங்க வீட்டில் இருக்கிறாரு, பணக்காரன ஒருத்தவங்க கிட்ட கூட இருக்கிறாரு. அவருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஓகேவா? ஸோ அதனால அந்த வேர்டை வச்சு நம்ம தப்பா நினைக்க கூடாது. ஓகேவா? ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க படிங்க. பட் एवं एवं निर्चिता सद्वर्गाय क्रिया क्रियेत भक्ति ईश्वरे वासुदेव भगवती यया साम्लभयाते रति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ ஒருத்தன் எதிரி இருக்கான்னு அவனுடைய செல்வாக்கை எதை வந்து குறைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவன் செய்யக்கூடிய செயல்கள். அது வந்து இங்கே வந்து சிலதை வந்து சொல்லியிருக்காரு பிரபுபாதா. என்ன? காமம், கோபம், பேராசை, மாயை, பைத்தியம் மற்றும் பொறாமை. 6 விஷயத்தை வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கார். இதனால அவன் வந்து அவனுடைய செல்வாக்கை அவனே குறைச்சிக்கிறான். ஓகேவா? ஸோ அதை விட்டுட்டு அவன் என்ன பண்ணணும்? இறைவனுக்கு சேவை செய்யணும். ஓகே. இந்த வழியில் ஒருவர் நிச்சயமாக பரமபுருஷ பகவான் அன்பான சேவையை செய்யும் தலத்தை அடைவார். கடவுளுக்கு சேவை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலே போகிறோம். அதே வந்து நம்மளை வந்து அதிகாரம் எல்லாம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அகங்காரத்தோட நம்ம இழிவு நிலையை தான் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
ஓகேவா? 31ஆம் வசனங்களில் குறிப்பிட்டுள்ளபடி ஒருவரின் முதல் கடமை என்ன? நம்மளுடைய எல்லாருடைய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பரமபுருஷ பகவானின் பிரதிநிதியான ஆன்மீக குருவை அணுகணும். உண்மையான ஆன்மீக குருவை அணுகணும். அவருக்கு சேவை செய்ய தொடங்கணும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாத சின்ன வயசுலேருந்தே பண்ணார். கௌமார ஆகரே பிரக்ஞான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சின்ன வயசுல அவங்க அப்பா அம்மாவுடைய வயிற்றுல இருக்கும்போதே அவங்க அப்பா வந்து தவம் பண்றதுக்கு மந்திராச்சலத்துக்கு போயிட்டார். நாரத முனி அவங்க அம்மாவுடைய வயிற்றுல இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு இல்லையா? அப்ப இருந்தே அவர் செய்யறார், பயிற்சி பண்ணியிருக்காரு. அதனால அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு வந்து எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. பட் பிரகலாத வந்து அதை மனசுல வச்சுக்கிட்டு அதை நல்லா பயிற்சி பண்ணி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் குருகுலத்துல வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஓகே, குரு குருகுலத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவர் அளிக்கிறார். ஓகேவா? அப்புறம் பிரம்மச்சாரியே குருகுலே வச்சனம் தந்தோ குருவோர் இதம். இது ஆன்மீக வாழ்க்கையின் ஆரம்பம்தான். ஆரம்பம்தான், பயிற்சி வந்து ஆரம்பம். குரு பாதாட்சரிய சாது வர்த்தமானார்த்தனம் சத் தர்ம பிருச்ச. குருவின் அறிவுறுத்திகள் மற்றும் சாஸ்திரங்களை பின்பற்றணும். ஃபர்ஸ்ட் கடமை என்ன? குருவை அணுகணும், அவருக்கு சேவைகள் செய்யணும், அப்புறம் சாஸ்திரங்களை வந்து பின்பற்றணும். அப்போ வந்து என்ன ஆகுது? சீடன் வந்து தன்னுடைய பக்தி சேவை நிலையை வந்து அடையிறான். ஓகேவா? ஸ்டெப் பை ஸ்டெப் மேலே போயிட்டே இருக்கான். அப்போ என்ன ஆகுது? பக்தி நிலையில போகும்போது தன்னுடைய உடைமை நிலையை வந்து பற்றட்டு இருக்கிறான். ஓகே, தன்னிடம் இருக்கிறது எல்லாத்தையும் கடவுளுக்கு வந்து காணிக்கையாக கொடுக்கிறான். அவர் அவரை ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணுவில் ஈடுபடுத்துகிறார். ஓகேவா? அவர் வந்து மிகப்பெரிய ரகசியத்தை வந்து அவருக்கு சொல்லி கொடுக்கிறார். சீடன் இதை வந்து பின்பற்றணும். எப்படி? தன்னுடைய புலன்களை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி இதை வந்து பின்பற்றணும்னு அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து படிப்படியாக தூய அறிவை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அவனால் முடியும். அவள் வந்து கடவுளுடைய ஏதாவது ஒரு ரசஸை எடுத்துட்டு, அதாவது பிரைமரி ரசம் நம்ம படிச்சிருக்கோம்ல, ஏதாவது ஒரு உறவை வந்து இவன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ரூப கோஸ்வாமி சொல்கிறாரு, ஆதோ ஸ்ரத்தா ததாக சாது சங்கக. ஸோ இங்கே வந்து ஆரம்பத்தில் நமக்கு என்ன வேணும்னா ஸ்ரத்தா. ஸ்ரத்தான்னா நம்பிக்கை வேணும். அதுக்கு பிறகு சாது சங்கம் வேணும். ஓகேங்களா? சாது சங்கம் இருந்தால் தான் வந்து நம்ம பக்தியில் வந்து முன்னேற முடியும். ஓகேவா? அப்படி பண்ணாதான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து முழுமை அடைகிறது. ஓகேவா? இந்த நிலையில இருந்தால் நம்மளும் வந்து என்ன ஆகலாம்? பரவச நிலையை பெற்று பாவத்தை அனுபவிக்க முடியும் இல்லையா? பாவா லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் என்ன? கிருஷ்ண பிரேமை இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க. படிக்கிறாங்க. நான் படிக்கவா? படிங்க மதியா, 4 பேர் ரொட்டேஷன்ல படிங்க. நிஷாமிய நிஷாமிய கர்மாணி குணான் அதுல்யான் வீர்யானி லீலா தனுபிஹி கிருதானி யதாதி ஹர்ஷோத் உலகஸ்ரு கத்கதம் புரோத்கண்டன் உத்காயதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து முக்தி பெறணும், முக்தி நிலையை அடையணும்னா அவன் என்ன பண்ணணும்? தன்னுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி பக்தி செய்யணும்னு சொல்கிறார். ஓகேவா? ஸோ அப்படி ஒருத்தன் முக்தி அடைஞ்சிட்டான்னா அவன் வந்து என்ன பண்ணுறான்? தூய பக்தனா ஆகிறான். ஓகேவா? அப்போ வந்து அவன் என்ன பண்ணுறான்? கடவுளுடைய லீலைகளை எல்லாத்தையும் வந்து அவருடைய குணநிலங்கள் செயல்களை எல்லாத்தையும் அவன் கேட்கும்போது, ஓகே, பக்தி பரவச நிலையை அடையிறான். அதாவது நம்ம 8 சிம்டம்ஸ் படிக்கிறோம் இல்லைங்களா? அதாவது கடவுளுடைய நாம ரூப குண லீலைகள் கேட்கும்போது அவன் உடல்ல வந்து மயிர் கூச்செரிகிறது, அவன் கண்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் வழிகிறது. ஓகேங்களா? அப்புறம் வந்து வாய் வந்து வளரு, அந்த பேச்சு, தொண்டை வந்து அடைக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேருக்கு வந்து நடனம் ஆடுவார்கள். இதெல்லாம் சில நேரத்தில் சத்தமாக பாடுவாங்க. அப்புறம் அழுதுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் உடம்புல தெரியும். அப்போ வந்து அவன் தான் உண்மையான தூய பக்தன். கடவுளுடைய ஆக்சுவலி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமஸ்மரணம் பண்ணுறோம் இல்லைங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடமைக்கு நான்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்லணுன்றதுக்கோசம் சொல்லும். என் கையில் வந்து ஒரு சிம்டம்ஸ் கூட இல்லை. தூய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த எல்லா சிம்டம்ஸும் இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாத்துக்கு போன கிருஷ்ணரை பார்த்துன்னு பக்தி பரவச நிலையில் அவர் மயங்கி விழுந்துடுறார் இல்லையா? அதுதான் உண்மையான அன்பு. ஓகேவா? ஸோ அந்த நிலைக்கு போன எல்லாரும். ஹரே கிருஷ்ணா.
ஈஸியான விஷயமா இல்லையா? ஆ பகவானின் செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அசாதாரணமாவை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து தோன்றினாரு. அப்போ வந்து என்ன பண்ணாரு, அந்த பாலத்தை வந்து கட்டினாரு. அதில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் போட்ட கல்லெல்லாம் என்னாச்சு, படிமரம். மிதந்துச்சு. ராமர் போட்ட கல் மிதக்கல. உள்ள மொழி ஏன்னா ஹனுமன் வந்து பக்தியோட போட்டாரு. பக்தியும் அன்போடும் ராமர் மேல வச்சு போட்டாரு ஹனுமன். இல்லை, இதுதான் வித்தியாசம். ஸோ பகவானுக்கே பகவான் நாமம் வந்து அங்க எப்படி இருந்துச்சு, பக்தனுக்கு உதவுச்சு இல்லையா? அதே போல் கிருஷ்ண பகவான் தோன்றும் போது 7 வயதாக இருக்கும்போது என்ன லீலை பண்ணாரு, கோவர்தன மலையை தூக்கினார் இல்லையா? 7 நாள் விடாம மழை பெஞ்சிச்சு. 7 நாள் சின்ன பையன் வெறும் இடது கை சுண்டு விரல்ல தூக்குனார். நம்ம கையில வந்து டிஃபன் பாக்ஸ் 7 நிமிஷம் கூட தூக்க முடியாது. ஸோ அசாதாரணமான செயல்களை பண்ணார். இது மாத்திரமா, அவர் என்ன பண்ணார், எத்தனையோ அசுரர்களை கொன்றார். அதே மாதிரி ராமர் என்ன பண்ணாரு, கல்லை காலால தட்டார், அது பெண்ணா மாறினாங்க. அது மாதிரி பல செயல்களை வந்து அவங்க செஞ்சாங்க. அசாதாரணமான செயல்கள். இவங்க இந்த தெய்வீக செயல்கள் எல்லாம் செஞ்சதை வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்கள் அயோக்கியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, இந்த செயல்களை. ஆனால் அதே முக்தி அடைந்த தூய பக்தனா இருந்த இந்த செயல்களை வந்து அவன் வந்து கேட்ட உடனே அவனுக்கு என்ன ஆகும், பரவசம் அடைகிறான். மிகவும் சத்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஜபத்தில் நடனமாடுதல் மற்றும் அழுதல் போன்ற அறிகுறிகளை வெளிப்படுத்துகிறார். இதுதான் ஒரு பக்தனுக்கும் பக்தன் அல்லாதவனுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேங்களா? பக்தனுக்கு கடவுளை பற்றி எதை கேட்டாலும் என்ன ஆகும், சந்தோஷம், சிரிப்பு, அழுகை எல்லாமே வரும். மயிர்கூச்சி எறிதல், தொண்டை வந்து அடைக்கிறது, கண்ணில் தண்ணியாக வருது. இந்த எல்லா குறிகள் வந்து பக்தன் இருக்கும். இது பக்தன் அல்லாதவனுக்கு இருக்காது. பிரேமராணி மாதாஜி இதை படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. यदा यदा ग्रहग्रस्ता ग्रस्ता इव वासितसत्य आग्रन्दते ध्यायति वन्दते जनं मुहुः श्वसन् भक्ति हरे जगत्पदे नारायणेति आत्मनदिर् कदा त्रपः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நிலைக்கு போனால் என்னெல்லாம் செய்கிறாருன்றதை இங்கே அவருடைய குணங்களை வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது நமக்கெல்லாம் நம்ம பக்தி இல்லைன்னு வச்சுக்கோவேன், நம்ம என்ன நினைப்பான்னா அவனுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்குதுப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம் இல்லையா? பட் அந்த எண்ணம் வந்து தவறு. அவன் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பண்ணுறான்றத சொல்கிறாங்க பாருங்க. அவன் சிரிப்பான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய நாமங்களையும் குணங்களை பற்றி சத்தமாக பாடுவாங்க. அப்புறம் சில நேரத்தில் அமைதியாக உட்காந்து தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா உயிரினங்களுக்கும் சமமாக மரியாதை கொடுப்பாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து சில நேரத்தில் பெரும் மூச்சு விடுவாங்க, அதிக சுவாசம் விடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து அலட்சியமாக நடப்பாங்க. ஓகே, ஒரு பைத்தியக்காரன் போல சத்தமா ஹரே கிருஷ்ணா ஓ என் பகவானே பிரபஞ்சத்தின் எஜமானரேன்னு சொல்லிட்டு பாட்டு பாடுவாங்களாம். ஓகேங்களா? இது மாதிரி யாராவது நம்ம பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன நினைப்போம், என்னடா பைத்தியம் பிடிச்சிச்சான்னு நினைப்போம். ஆனால் பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓவர் பக்தி பக்தி டிவோஷனல் இதனாலதான் இப்படி பண்றாங்க. நம்ம அதுதான் ரொம்ப மாதாஜி. அது பக்தி வந்து ஜாஸ்தி. பக்தி பியோர் டிவோஷன் மாதாஜி. ரொம்ப ம். பக்தின்னு சொல்றதுக்குன்னா பியோர் டிவோஷனல் ஸ்டேஜ்ல கலங்கமற்ற தூய பக்தி தொண்டு அவங்க செஞ்சுட்டு இருக்கனால கடவுளை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க ஏன் அழறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றை விட்டுட்டு நாங்கள் பிரிஞ்சு இருக்கிறோமே. எப்படி நம்ம பசங்களை ஹாஸ்டலுக்கு அமிச்சா நம்ம வந்து கவலைப்படுவோம் இல்லையா? அது மாதிரி கடவுளை நான் உன்னை பிரிஞ்சுட்டு இந்த உலகத்துல எப்படி இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அலறதுக்கு காரணம். அப்புறம் நீ என் கண்ணு முன்னாடி தோன்றியேன்றதை பார்க்கறதுறாங்க. ஓகேங்களா? அதுதான் காரணம். ஓகே. ஸோ அவங்க வந்து எதையுமே வெளி உலகத்தை பற்றி எதையும் கவலைப்பே பட மாட்டாங்க இல்லையா? ஈவன் அது பிரகலாத மகாராஜா அதை எக்ஸிபிட் பண்ணுறார். ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற சமூக மரபுகளை பொருட்படுத்தாமல் பக்தியில் தான் ஈடுபட்டு அவங்க புனித நாமத்தை வந்து உச்சரித்துட்டே இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மா மதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேறு வார்த்தைகளில் கூறுவதால் அவரது உணர்வு பரமபுருஷ பகவானை நோக்கி திரும்புகிறது.
பௌதிகத்துல விட்டுட்டு ஆ, எப்படி நம்ம முகத்தை வந்து கடவுளுக்கு சூரியனுக்கு முன்னாடி பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும்? வெளிச்சம் இருக்குமா, இருட்டு இருக்குமா? வெளிச்சம் இருக்கும். அது மாதிரி கடவுளை நம்ம திரும்பி பார்க்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து அந்த அன்பு நிலை இருக்கும். ம். வேற யாராவது படிங்க மாதாஜி. வசந்தி மாதாஜி நான் படிக்கிறீங்களா? படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ததா ததா பவான் தான். ம். மாதாஜி அதுதானே ததா. எஸ், எஸ் மாதாஜி. ஓ, ததா பரமான் முக்த முக்த பிரமான் சமன்பத பக்தானமா பத்தன பந்தனலில் தத்பாவ பாவனுக்கு தாசயாக்கிரதி நிர்கிருத்த விஜானு விஜானுஷயோ மகிஷயா பக்தி பிரயோகேன சமேத அதோஷதம். மொழிபெயர்ப்பு. பின்னர் பகவானின் லீலைகளை பற்றி தொடர்ந்து சிந்திப்பதாலும் அவரது மனமும் உடலும் ஆன்மீக குணங்களுக்கு மாற்றப்பட்டதாலும் பக்தன் அனைத்து ஜட கலங்கங்களிலும் விடுபடுகிறான். அவனது தீவிர பக்தி தொண்டின் காரணமாக அவனது அறியாமை, ஜட உணர்வு மற்றும் அனைத்து வகையான ஜட ஆசைகள் முற்றிலுமாக எரிந்து சாம்பலாகின்றன. பகவானின் தாமரை பாதங்களின் அடைக்கலத்தை அடையக்கூடிய நிலை இதுவாகும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருள் ஸோ படிக்கணுமா மாதாஜி? வேண்டாம் பொருள் படிக்கணுமா? வேண்டாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஓகே, இதனோட மீனிங்கை தேங்க்யூ மாதாஜி. பார்க்கலாம். ஸோ பகவானுடைய லீலைகளை வந்து அந்த பக்தன், தூய பக்தன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? தொடர்ந்து சிந்திட்டே இருக்கான். அதனால அவனுக்கு என்ன குணங்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக குணங்கள் வருது. எல்லா குணங்களும் வந்து என்னவா ஆகிட்டு ஆன்மீக குணங்களா வந்து மாறப்படுகிறது. அப்ப என்ன பண்றான்? ஆட்டோமேட்டிக்கா இந்த ஜட கலங்களிலிருந்து விடுபடுகிறான். அப்போ அவனுடைய பக்தி வந்து என்ன ஆகுது? தீவிரமா ஆகுது. தீவிரமா ஆகிறதுனால அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை, ஜட உணர்வு மற்றும் ஜட ஆசைகள் எல்லாம் வந்து எரிந்து சாம்பலாகின்றது. ஸோ அவன் எதை நினைச்சிட்டு இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய தாமரை திருவடியை தான் நினைச்சிட்டு இருப்பான். எப்படி ஒரு வந்து இரும்பு கம்பியை வந்து நம்ம நெருப்புல வச்சோன்னு வச்சுக்கோங்க, நிறைய நேரம் வச்சா நெருப்பின் தன்மைகளை வந்து அந்த இரும்பு வந்து எடுத்துக்கும். நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அப்புறமா வந்து அதை எந்த ஷேப்பு வேணும்னாலும் அந்த இரும்பு கடைக்காரன் மாத்திப்பான். அது ரெண்டாவது பட்சம். ஸோ நெருப்பின் தன்மைகள் எல்லாம் அந்த இரும்பு எடுத்துக்கும் போது கடவுளை நினைக்கிறதுனால அவனுக்கு என்ன ஆகுது? ஆன்மீக குணங்கள் வருது. ஆன்மீக குணங்கள் வருது. அப்புறம் என்ன ஆகுது? தீவிரமான பக்தியை பண்றான். இதனால அவனுக்கு என்ன லாபம்? இந்த ஜட ஆசைகள், ஜட உணர்விலிருந்து முற்றிலும் வெளியே வந்துடுறான். அப்போ வந்து உயர்ந்த விஷயமான கடவுளுடைய தாமரை திருவடியில வந்து நித்தியமா நிலைத்திருக்கிறான். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பிரபுபாதா சொல்றாரு. அவனுடைய அந்யா அபிலாஷித்த சூன்ய ரகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஒருத்தன் பக்தன் வந்து ரொம்ப நல்லா சுத்திகரிக்கும் போது அவனுடைய நிலை உயர்வடைகிறது. அவனுடைய ஜடை ஆசைகள்லாம் என்ன ஆகுது? ஜீரோவா ஆயிடுது. எப்படி வந்து நம்ம நெருப்புல ஏதாவது ஒரு பொருள் போட்டால் சாம்பல் ஆயிடும் இல்லையா? ஸோ பக்தின்ற விஷயத்தை பண்ண உடனே அவனுடைய ஜட ஆசைகள் எல்லாம் என்ன ஆயிடுது? பூஜ்ஜியமாயிடுது. அப்பதான் அவனுக்கு என்ன புரியுது? கடவுளுக்கு வந்து நமக்கு ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னவானா இருக்கலாம். அதாவது சேவகனா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், வாத்சல்ய பாவம் இருக்கலாம், இல்லை மாதுரிய பாவம் ஏதாவது ஒன்று இருக்கலாம். அந்த ஏதாவது ஒரு உறவை நம்ம கடவுளுக்குள்ள ஏற்படுத்திக்கணும். அப்பதான் இந்த வாழ்க்கை வந்து முழுமையாகப்படும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஆம், அப்போ வந்து ஜட உலக தேவைகள் எல்லாத்தையும் மறந்துடுறான். அதாவது இங்க சொல்லியிருக்காரு பாருங்க, நெருப்பில் போடப்பட்ட இரும்பு கம்பி போல. ஓகேவா? இதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அசலான கிருஷ்ண உணர்வு. ஓகேவா? இந்த நிலைக்கு நம்ம போகிறதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? பிரபுபாதா அதை தான் வந்து இங்கே சொல்லியிருக்கார். ஓகே. ஸோ உடல் ஆன்மீக மயமாகப்படுகிறது. அந்த நிலைக்கு போயிட்டு என்ன ஆகுறோம்? ஃபுல்லாக ஆன்மீக மயம். அப்போ வந்து என்ன ஆகும்? நம்மளோட உடல்ல வந்து ஒரு தேஜஸ் தெரியும். அதனால தான் ரிஷிகள், முனிகள்லாம் பார்க்கும்போது அவரை சுற்றி ஒரு ஒளி வட்டம் தெரியுதுன்னு பார்க்குறோம் இல்லையா? ஏன்னா அவங்களுடைய இந்த 9 துவாரங்கள் கொண்ட நகரம் வந்து என்ன ஆகுது? பிரகாசமாயிடுது. ஆன்மீக மயமாகிறது. ஓகேவா? கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்றார். அக்தேய பக்தர் ஏன் அவர் சக்தி வாய்ந்ததா இருக்காருன்னு, அவர் சதா காலமும் வந்து கடவுளுடைய தாமரை திருவடியிலே தான் நினைச்சிட்டு இருக்காரு. அதை விட்டு அவருக்கு ஒன்றும் தெரியாது. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து முழுமையாக அவர் வெளிப்படுத்தியிருக்கார். தத்பாவ பாவக தத் யதா ஸ்வரூபம் பக்திக கேச்சித் பக்த விநிருத்தியந்தி
காயந்தி ச யதேப்சிதம் கேச்சித் துஷ்ணிம் ஜபந்தி ஏவ கேச்சித் சோபாயா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பக்தி தொண்டின் பரவச நிலையை வந்து மத்வாச்சாரியார் இப்படி எழுதியிருக்கார். இந்த எல்லா பண்புகளும் யார் கையில இருந்துச்சு? சைத்தன்ய மகாபிரபு கையில இருந்துச்சு. அவர் பார்க்குறோம் இல்லைங்களா, சில நேரத்தில் டான்ஸ் ஆடுவார், சில நேரத்தில் அழுவார், சில நேரத்தில் வந்து பாடுறாரு, சில நேரத்தில் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாரு. அப்புறம் சில சமயத்தில் கடவுளுடைய புனித நாமத்தை உச்சரிப்பாரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்மீக இருப்புன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதை நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, ஜெகநாத் புரியில போய் பார்த்த உடனே டப்புன்னு மயங்கி போட்டு விழுந்துருவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் கோபிகள் ஸ்ரீகளுடைய பெயர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த விருந்தாவனத்துக்கு போன பிறகு அந்த விருந்தாவன மலை இருக்கு இல்லையா, அந்த மலை கல்லில் வந்து உன்னை பிரிஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து தேய்ச்சி பறான், இந்த ஒராசி பறான். கல்லில் ஒராசிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த தோல் எல்லாம் பிடிஞ்சிட்டு ரத்தம் வரும் இல்லையா. அப்புறம் சில சமயத்தில் வந்து என்ன ஆகுமா, அவருடைய உடல் வந்து பெருசாக எக்ஸ்டெண்ட் ஆகுமா. அதாவது நம்ம ஜாயின்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் முட்டின்னா அந்த முட்டி வந்து இப்படி இழுக்கப்படுமா, உடல் வந்து பல மடங்கு பெருசாகுமா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பிரிவு ஆன்மீக பரவச நிலையினாலையும் வரும். அப்புறம் கடவுளை வந்து பிரிஞ்சிட்டுமே, நான் உன்னை பிரிஞ்சு இங்கே இருக்கிறேன், எப்போ வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்த மூடு என்ன, ராதாராணி மூடில் வந்தார் இல்லையா. அதனால தான் ஜெகநாத பூரி கிருஷ்ணர் இல்லை, அவரை பார்த்தோன்னே மயங்கி விடுத்துடுவாங்க. மாதாஜி இதை படிங்க மாதாஜி. யா, ராஜேஸ்வரி மாதாஜி இதை படிங்க மாதாஜி. அதோஷ அதோஷ ஜாலம்பம் யகாசு பாத்மனக சரீனக சமஸ்ருதி சம்ஸ்ருதி சக்கர சாதனம் தத் பிரம்ம நிர்வாண சுவிது உதஸ்ததோ ஹஸ்த்வதாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அசலான பிரச்சனை, உண்மையான பிரச்சனை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு, இறப்பு, முதுமை அண்ட் வயோதிகம் இல்லையா. இந்த பிரச்சனை இருக்குது. அப்புறம் வந்து டெம்பரரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, உழுக்க இடம். ஓகேவா. நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோன்னா இந்த தற்காலிக பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு தான் ஓடி ஓடி போயிட்டுருக்கோம். பட் உண்மையான பிரச்சனை பின்னாடி நம்ம போகிறதே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா. இது ஒரு சக்கரம். நம்ம பிறப்பு இறப்பு இந்த சுழற்சியை வந்து நம்ம நிறுத்தலைன்னு வச்சுக்கோயேன், அது என்ன ஆகிருக்கும், சுற்றிட்டே இருக்கும்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா. ஸோ இது வந்து எப்போ நிறுத்த முடியும் இந்த சக்கரத்தை? கடவுளுடைய தொடர்ல இருக்கும்போது இது வந்து நின்று விடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ இதுக்கு நம்ம அவருடைய தாமரை திருவடியை நினைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி தொண்டு செய்யணும். பக்தி தொண்டின் மூலமாக தான் வந்து இந்த ஆழ்நிலை பேரின்பத்தை வந்து ஒருத்தனால வந்து உணர முடியும், அடைய முடியும். ஆட்டோமேட்டிக்காக அந்த லெவலுக்கு போனால் என்ன பண்ணோம், இந்த இருப்புல இருந்து நம்ம வெளியே வந்துடும் இல்லைங்களா. எனவே என் அன்பான நண்பர்களே, இது வந்து பிரகலாத மகாராஜா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிட்டு இருக்கார். அசுரர்களின் மகன்களே, உடனடியாக ஓகேவா இப்பொழுதே உங்களுடைய இருதயத்தில் என்ன பண்ணுங்க, பரமாத்மா வச்சு தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. அதாவது கடவுளை நம்ம உணர்றது வந்து பகவத்கீதையில 3 நிலைகள் சொல்லியிருக்காங்க. பிரம்மன், பரமாத்மா, பகவான் இல்லையா. பிரம்மத்தின் இருப்பில், அதாவது முழுமையான சத்தியத்தின் அருவ வம்சத்தின் இணைவதன் மூலம் ஒருவர் முழுமையாக மகிழ்ச்சி ஆகிறார். ஓகே. பிரம்ம நிர்வாணா என்ற சொற்களை வந்து அது குறிப்பிடுது. 3 அம்சங்கள் இருக்கு இல்லையா. அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரம்மேதி பரமாமேதி பகவான் இது சப்தேதே. பிரம்ம ஜோதி என்னப்படும், அதாவது ஒவ்வொருத்தருடைய இன்டெலிஜென்சி பேசிஸ்ல கடவுளை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பிரம்ம ஜோதி என்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய தேஜஸ் தான் வந்து பிரம்ம ஜோதின்னு சொல்றாங்க. அருவவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மத்தை தான் வந்து அடையணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேவா. அதில் வந்து அவங்களுக்கு மகிழ்ச்சி வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்யா பிரபா பிரபவதோ ஜெகத் அண்ட கோடி. எஸ்யா பிரபான்னு அருவ பிரம்மம் கிருஷ்ணனின் ஆழ்நிலை உடலின் கதிர்களை கொண்டுள்ளது. எனவே பிரம்மத்தில் இணைவதால் ஒருவர் உணரும் அந்த ஆழ்நிலை பேரின்பமும் கிருஷ்ணனுடன் தொடர்பால் ஏற்படுகிறது. ஓகே. அவனுக்கு அது தெரியறதில்ல. அந்த பிரம்ம ஜோதி கூட வந்து கடவுளுடைய உடம்பு இருக்கு இல்லையா, நம்ம உடம்புல அவருடைய உடம்புல இருந்து வரக்கூடிய பிரகாசம் தான் வந்து அந்த பிரம்ம ஜோதி. அது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆம், அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து நிரந்தரமானதல்ல. மறுபடியும் கீழே விழுவான். மறுபடியும் முயற்சி பண்ணி பக்தி யோகம் பண்ணி தான் கடவுள்கிட்ட வந்து ஐக்கியமாக முடியும். அவனோட நிலை அதுதான். கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து யாருக்கு வந்து தொடர்பு கிடைக்குதோ அதை வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சரியான பிரம்ம சுகம். ஓகேவா? நமக்கு கிடைக்கிற சுகம்லாம் என்ன? அற்ப சுகம் இல்லைங்களா? கொஞ்சம் சுகம்தான் கிடைக்குது. அந்த சுகத்துக்கு நிறைய கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு இல்லையா? மனம் வந்து பார்த்தீங்கன்னா அருவ பிரம்மத்தின் தொடர்பு கொள்ளும்போது ஒருவர் திருப்தி அடைகிறார். ஆனால் பரமபுருஷ பகவானுக்கு செய்ய ஒருவர் மேலும் முன்னேற வேண்டும். இப்போ நம்ம சொன்ன இல்லைங்களா, அதுதான் இங்க சொல்றார் பிரபுபாதா. ஓகேவா? ஸோ அது அந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கக்கூடாது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஆரு ஆருஹ்ய கிருஷ்ணரே பரம்பதம் ததா பதந்தி அதோ நாத்ருத யுஷ்மத் அங்கர அங் அங்கிரய. ஒருவர் முழுமையான உண்மையின் பிரம்ம அம்சத்தில் ஒன்றிணையலாம். ஆனால் அதோக்ஷஜா அல்லது வாசுதேவரை பற்றி அறியாததால் அவர் வீழ்ச்சி அடைய வாய்ப்பு உள்ளது. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் வந்து இங்க பிரபுபாதா எக்ஸ்பிளைன் பண்ணதை நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னோம். ஓகேங்களா? நிச்சயமாக அந்த பிரம்ம சுகம் சந்தேகத்திற்கு இடமின்றி ஜட மகிழ்ச்சியை நீக்குகிறது. அது நிஜம்தான்ப்பா. நீ இந்த ஜட நீ சந்தோஷத்துலேருந்து நம்ம விளக்குது. பட் அருவ பிரம்மம் வந்து நம்மளுடைய அல்டிமேட் அல்ல. நம்மளுடைய அல்டிமேட் கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை அடையணும். கிருஷ்ண பிரேமையை அடையணும். திரும்பி வராத கோலோகல விருந்தாவனத்துக்கு போகணும். அங்கே போனால் அவர் 4 விதமான முக்தியை கொடுக்குறார். அவர் பக்தி பண்ண 4 விதமான முக்தி கிடைக்கும். அங்கே போய் நம்ம சேரலாம். ஓகேவா? ஆனால் ஒருவர் அருவ பிரம்மம் மற்றும் உள்ளு உள்ளூர் மயக்கமாக்கப்பட்ட பரமாத்மன் மூலம் பரமபுருஷ பகவானை ஒரு வேலை ஏதாவது ஒரு ரசம் 5 ரசங்கள் ஏதாவது ஒரு ரசத்தை வச்சு நம்ம அடையலாம். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. என் மாதாஜி வந்துட்டாங்களா? ஸோ நம்ம இங்கே நிறுத்திக்கலாம் மாதாஜி. நம்ம நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. நாளைக்கு 37.5 முடிச்சிருக்கோம். அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாஞ்சா கல்பதருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணன். நம்ம நாளைக்கு 1:15 ஹரே மீட் கிருஷ்ணா. பண்ணலாம்.